வாங்கம்மா, என்ன பாக்குறீங்க? இந்த கல்யாணத்துக்கெல்லாம் சீர்வரிசை வைப்பாங்கல்ல, இந்த கட்டிலு, பீரோ, மெத்தை, பாத்திரம் இதெல்லாம் பார்க்கலான்னு வந்தேம்மா. நம்ம கடையில எல்லாமே இருக்குமா, வாங்க காட்டுறேன். அம்மா, ஆ, எனக்கு மொத்தம் 3 பொண்ணுங்க இருக்காங்க. அதுல முதல் பொண்ணுக்கு தான் இப்ப கல்யாணம் வச்சிருக்கேன். அதனால பெருசா ஒண்ணும் செஞ்சிட முடியாது. நீதாம்மா ஏதா பார்த்து பண்ணணும். இதுல என்னமா இருக்கு? நம்ம கடைக்கு வந்துட்டீங்கல்ல, எல்லாமே வாங்கிடலாம். வாங்க. அம்மா, எல்லாம் சேர்த்து 1,00,000 ரூபாய் வருதுங்கம்மா. ஓ, அவ்வளோ ஆகுதா? ஆ, என்கிட்ட இப்ப 50,000 தான் இருக்கு. நான் என் சொந்தக்காரங்க கிட்ட வேணா ஃபோன் பண்ணி கேட்டு பாக்குறேன். ஆ,